ஒருத்தருக்கு கொட்டாவி வந்தா ஏன் இன்னொருத்தருக்கும் கொட்டாவி வருதுன்னு தெரியுமா? பொதுவா கொட்டாவி வரதுக்கு காரணமே புத்துணர்ச்சியான காற்று நம்ம சுவாசிக்கும் போது மூளை குளிர்வடையுது. கூடுதல் எச்சரிக்கை உணர்வுலேருந்து நார்மலான நிலைக்கு வரதுக்கான ஒரு வெளிப்பாடு தான் கொட்டாவின்னு சொல்றாங்க. பொதுவாக நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க கொட்டாவி விடும்போது அதை பார்க்குற நமக்கும் நம்மளே அறியாமல் கொட்டாவி ஏற்படும். அதனால இது ஒரு தொற்று காரணின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அடிக்கடி கொட்டாவி வந்தால் நோய்க்கான அறிகுறின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? அதிர்ச்சியாக இருக்குல்ல? ஆமாங்க, உங்களுக்கு உடல் சோர்வே இல்லாமல் அடிக்கடி கொட்டாவி வந்துச்சுன்னா கல்லீரல் பிரச்சனை, மூளை அலர்ஜி, ஸ்ட்ரோக், மூளைத்தண்டில் ஏற்படும் புண்கள் இது போன்ற நோய்களுக்கான அறிகுறியாக இருக்கலான்னு நிபுணர்கள் சொல்கிறாங்க.